ஹலோ எவ்ரிவான், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் கேட்டுட்டு இருந்த ஒரு ரெசிபி தாங்க பண்ணி காமிக்க போகிறேன். மைக்ரோவேவில் கேக் பண்ணி காமிங்க நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்னைக்கு வந்து மைக்ரோவேவில் ப்ரௌனி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 1.5 நிமிஷம் தான் ஆகும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர், பவுடர்டு சுகர், மைதா, டார்க் சாக்லேட், பட்டர், கோகோ பவுடர், அப்புறம் ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிக்சிங் பவுல், அதுக்கப்புறம் மெஷரிங் ஸ்பூனு. நான் வந்து பெரிய குவான்டிட்டியில் செய்ய போகிறதில்ல, சின்னதாக தான் செய்ய போகிறேன். ஸோ ஸ்பூனில் தான் மெஷர் பண்ண போகிறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சால்ட், ஒரு பிஞ்சு வந்து சால்ட் போடணும். எந்த ஒரு ஸ்வீட் பண்ணாலுமே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ஒரு பிஞ்ச் நான் போட போகிறேன். அதாவது சாக்லேட் எசன்ஸ், அதுக்கப்புறம் பால், அதுக்கப்புறம் என்னோட க்யூட் லிட்டில் ட்ரே. இது வந்து நெஸ்டேஷியான்னு ஒரு வெப்சைட்டில் வாங்கினேன். இந்த ட்ரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் இது வரைக்கும் நான் சமைச்சதே இல்லை, வேடிக்கை தான் பார்ப்பேன், வச்சு பார்த்துட்டே இருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நான் உங்கள் எல்லாருக்கும் செஞ்சு காமிக்க போகிறேன். இதில் ப்ரௌனி. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சாக்லேட்டையும் பட்டரையும் மெல்ட் பண்ணணும். நான் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி காமிக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டையும் மெல்ட் பண்ணாமல் வச்சுருந்தேன். இது பார்த்தீங்கன்னா ரூம் டெம்பரேச்சரில் 3 டேபிள் ஸ்பூன் பட்டர். டார்க் சாக்லேட் வந்து கிராம்ஸில் தான் சொல்லுவாங்க. இது வந்து அரௌண்ட் ஒரு 80 கிராம்ஸ் கிட்ட இருக்கும். ஸோ இப்போ இது ரெண்டையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 30 செகண்ட் வந்து நம்ம மைக்ரோவேவ் பண்ணிக்கலாம். இது வந்து ரூம் டெம்பரேச்சரில் தான் இருந்தது சாக்லேட் ஆல்ரெடி. இல்லைன்னா 1 மினிட் ஆகும் மெல்ட் ஆகிறதுக்கு. அவ்வளோதான், மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். லைட்டாக தான் சூடாக இருக்குது, அதனால் நான் கையிலே எடுக்கிறேன். அடுத்து வந்து பட்டரையும் மெல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம பட்டரும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம சாக்லேட்டும் நல்லா மெல்ட் பண்ணிட்டோம். சூப்பராக மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ மைதா சேர்த்துக்கலாம், ஒரு 6 டேபிள் ஸ்பூன். பேக்கிங்கில் நிறைய பேர் வந்து என்கிட்ட டிப்ஸ்லாம் கேட்பீங்க. ஒரு முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, எப்போவுமே மெஷரிங் ஸ்பூனோ இல்லை வந்துட்டு கிராம்ஸில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா வெயிட் போட்டோ தான் பண்ணணும். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படின்னா இது ஒரு டேபிள் ஸ்பூன், 3 போட்டிருக்கேன். இப்படி இருந்ததுன்னா அது ஒரு டேபிள் ஸ்பூன் கிடையாது, இப்படி கூமாச்சியாக இருந்ததுன்னா. ஸோ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு தான் பண்ணணும், ஈவன் ஆக்கிட்டு. ஸோ 4 டேபிள் ஸ்பூன், 5, 6 டேபிள் ஸ்பூன் நான் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி டேபிள் ஸ்பூனும் டீஸ்பூனும் வேறு வேறு. டேபிள் ஸ்பூன் அப்படின்னா 15 ml, அதே டீஸ்பூன் அப்படின்னா இதை விட பாதி தான் இருக்கும். ஸோ இந்த டிஃப்ரென்ஸில் தெரிஞ்சுட்டா தான் பேக்கிங் வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. பவுடர்டு சுகர் வந்து நான் 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துறேன். 5 டேபிள் ஸ்பூன். பேக்கிங் பவுடர் பார்த்தீங்கன்னா 1/2 டீஸ்பூன் சேர்க்கணும். 1/2 டீஸ்பூனு காணும் எங்கள் வீட்டில் இப்போது, ஆரின் எங்கேயோ போட்டால், அதனால் 1/4 டீஸ்பூனில் 2 டைம் நான் சேர்த்துறேன். 1/2 டீஸ்பூன். சால்ட்டு ஒரு சின்ன பிஞ்சு. கோகோ பவுடர் 3 டேபிள் ஸ்பூன். 1, 2, 3 டேபிள் ஸ்பூன்ஸ். சாக்லேட் எசன்ஸு ஒரு 2 ட்ராப். அதுக்கப்புறம் வந்து ரூம் டெம்பரேச்சரில் பால் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நான் வெளியில் எடுத்து வைக்க மறந்துட்டேன். ஸோ கொஞ்சம் சில்லாக தான் இருக்குது பால். ஸோ நான் அப்படியே சேர்த்துறேன். ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணும்போது ரூம் டெம்பரேச்சர் மில்க் யூஸ் பண்ணுங்கள். பால் பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன். அப்படியே உள்ளே ஊற்றி மிக்ஸ் பண்ணிடலாம் எல்லாத்தையும். அவ்வளோதாங்க, நம்மளோட ப்ரௌனி பேட்டர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஹெல்த்தியான ப்ரௌனி ரெசிபி வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மைதாவுக்கு பதிலாக கோதுமை சேர்த்துக்கோங்க. சுகருக்கு பதிலாக ப்ரௌன் சுகர் இல்லை ஜாகரி அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ராகியில் கூட செய்யலாம், நான் ராகி மாவில் கூட செஞ்சுருக்கேன், அதுவுமே நல்லா தான் இருக்கும். பேட்டரை வந்து நம்ம பேனில் ஊற்றிக்கலாம். இதை ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான், ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போ மேலே வந்து கொஞ்சம் சாக்லேட்ஸை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து சாக்கோ சிப்ஸ் கூட சேர்த்தலாம். சாக்கோ சிப்ஸில் வந்து சுகர் இருக்கும். ஸோ அதனால் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாக்கோ சிப்ஸுக்கு பதிலாக இந்த மாதிரி டார்க் சாக்லேட்ஸே சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ மைக்ரோவேவ் வச்சிடலாம். மைக்ரோவேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவனில் செய்கிற மாதிரி மேலே வந்து அந்த லேயர் கிறிஸ்பாக வராது நமக்கு ப்ரௌனியில். ஏன் அப்படின்னா இது வந்து 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்தில் நமக்கு பேக் ஆகி வரப்போகுது. ஸோ அது வந்து மேலே லேயரை வந்து கிறிஸ்பாக்காது. பட் சாக்லேட்டை மெல்ட் பண்ணிடும், பேக் பண்ணிடும் அழகா. ஸோ இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மைக்ரோவேவ்குள்ளே வச்சிடலாம். நம்மளதில் பார்த்திங்கன்னா கேக் மோடு, கன்வெக்ஷன் மோடு ரெண்டுமே இருக்குது. பட் நம்ம இப்போ ப்ரௌனி தான் பண்ணுறோம், அதுக்கு வந்து மக் கேக் பண்ணுறோம் இல்லையா, அது மாதிரி 1 நிமிஷம் 1.5 நிமிஷம் போதும். அதனால் வந்து நான் மினிட்ஸ் மட்டும் வைக்கிறேன். 1 minute 50 seconds வைக்கிறேன். நம்ம கேக்லாம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கன்வெக்ஷன் மோடில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேக் மோடு வச்சுக்கலாம். அது வந்து 45 minutes ஆகும் கேக்குக்கு. ப்ரௌனி மக் கேக்லாம் 1 நிமிஷம் 1.5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போது 1.5 நிமிஷம் வச்சிடலாம். டடா,
நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. தெரியுதா, கொஞ்சம் சூடாக இருக்குது. அவ்வளோதாங்க, நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இது கொஞ்சம் சூடாகி ரூம் டெம்பரேச்சருக்கு வரட்டும். ஸோ ஒரு 10-15 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம எடுக்கலாம். நம்ம வந்து பார்ச்மெண்ட் பேப்பர் போட்டிருக்கனால எடுக்கிறது வந்து ஈஸி தான். இங்கே பாருங்கள். ஸோ ஒரு 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுக்கலாம். இப்போ நம்ம ப்ரௌனியை சர்வ் பண்ணிடலாம். ஆரியன் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கான் எப்போ ப்ரௌனி நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. நம்மளோட ப்ரௌனி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்பூனில் எடுக்க லேட் ஆயிரும், ஆரியனுக்கு வேணுங்கிறான். ஸோ நான் இப்போ கையிலே சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சாஃப்டாக சூப்பராக இருக்குது. கேக்கு ஏதோ பிரசாதம் மாதிரி கையில் எடுத்து சாப்பிட்டுருக்கேன். சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அண்ட் தென் பை, டேக் கேர், பை.